ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு கரி பாக்ஸ் ரெசிபீஸ். இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் பழம்பொரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். 1 கப் மைதா எடுத்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, வேணும்னா இன்னும் 1 ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். பிஞ்ச் ஆஃப் சால்ட், 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, 1/2 டீஸ்பூன் எள்ளு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இது கலருக்காகத்தான் சேர்க்குறோம். 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/2 கப் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிரை நான் மத்தியானமே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியே வச்சுட்டேன். ரூம் டெம்பரேச்சர்லேயே இருந்தது. இதை ஈவினிங் தான் நான் பண்ணவே ஆரம்பித்தேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறம் 1/2 கப்பு தண்ணி, அதோட 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இது கரெக்டான பதமாக இருந்தது. இதை நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்குது. இது இருக்கட்டும். 2 நேந்திரம் பழம் எடுத்துக்கிட்டேன். இது ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கனிஞ்சும் இருக்கக்கூடாது, ஒரு நடுத்தரமான பழமாக இருக்கணும். இதை தோலெல்லாம் எடுத்துக்கோங்க. 2 ஓரத்தையும் கட் பண்ணிவிட்டு இதை 2ஆக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு ஹாஃப்லேயே எனக்கு 3 ஸ்லைசஸ் வந்தது. ஒரு பழத்தில் 6 பழம்பொரி கிடச்சிது. ரெண்டு பழத்தையும் கட் பண்ணியாச்சு. இந்த திக்னஸில் இருக்கணும். எண்ணெயை காய வச்சுருங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் பழத்தை முக்கி எண்ணெயில் போட்டுருங்க. நம்ம எல்லாத்தையும் டிப் பண்ணி போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே இருக்கக்கூடாது, எண்ணெய் குடிக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 2 சைடும் புரட்டி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு.